ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீஷா சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். இஞ்சி, மிளகு, பட்டைத்தூள், மஞ்சள் தூள், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே இது அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அதை பண்ணி கொடுத்தோம்னா எதிர்ப்பு சக்தி நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போது ஒரு கிளாஸ் தண்ணியை நான் கொதிக்க வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் ஒருத்தருக்கு அளவு நான் பண்ணுறேன். இதே அளவில் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை நான் நல்லா இந்த மாதிரி இடிச்சிக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி கரெக்டாக இருக்குங்க. இடித்த இஞ்சியை இப்போ நான் ஆட் பண்ணுறேன் கொதிக்கிற தண்ணியில். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அதையும் கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாங்க. பவுட்ரு பண்ண வேண்டாம், இடித்து சேர்த்தாலே போதும், காரம் கரெக்டாக இருக்குங்க. நல்லா சளி இருமல் டைமில் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா நல்லா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்குங்க. எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகரிக்கும். இதையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நான் கொஞ்சமாக பட்டைத்தூள் சேர்க்குறேங்க, சின்னமன் பவுடர். கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நல்லா இது கொதிக்கிட்டோங்க. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு வெல்லம் போட்டும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடாக இதை குடிக்க கொடுக்கலாம். நல்லா இது இம்யூனிட்டி பூஸ்டராக இது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உடம்புக்கும் நல்லா எதிர்ப்பு சக்தியை தரும். கோல்டு சளி டைமில் இதை ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி தரும். டீ காஃபிக்கு பதில் இதை நம்ம வாரத்தில் ஒரு 2-3 வாட்டி நம்ம குடித்தோம்னா நம்மளுக்கு ஹெல்த் நல்லா இருக்குங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடாக இதை சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. சில்ட்ரன்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் மிதமான சூட்டில் நம்ம கொடுக்கலாம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு நியூ ரெசிபியோடு நம்ம சந்திக்கலாம்.